Hi everyone. Now my Ssc Cgl and Chsl kind of general study session. Let's see the first one. With which religion is Kaivalya associated? Okay va? So இந்த கைவாலியா அப்படின்றது வந்து எந்த ரிலீஜியனுக்கு அசோசியேட்டட் ஆனது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இதுக்கு எந்த ரிலீஜியனுக்கு அசோசியேட்டட் ஆனது அப்படின்னா ஜெயினிசமுக்கு அசோசியேட்டட் ஆனது. ஓகேவா? ஸோ ஜெயினிசம்ல இம்பார்ட்டன்டான பர்சனா வந்து நம்ம யாரை கன்சிடர் பண்ணுவோம்? மகாவீரா அப்படின்ற பர்சனை கன்சிடர் பண்ணுவோமா? ஓகேவா? ஸோ இவர் வந்து அவருடைய 30 years ஆஃப் ஏஜ்ல வந்து அவருடைய வீட்டை விட்டு வெளியேறி ஒரு 12 years வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அதுக்கப்புறமா வந்து அவருக்கு வந்து ஒரு மிசரபிளான ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றத வந்து ஃபவுண்ட் பண்ணாராம். ஓகேவா? ஸோ ஜெயினிசம் அப்படிங்கிறது வந்து ஜெயினிசம்க்கு ரிலேட்டடான டேர்ம் தான் என்னது? கைவாலியா அப்படிங்கிறது. ஸோ ஆப்ஷன் 2 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். விச் ரூலர் பில்ட் தி எல்லோரா டெம்பிள்ஸ்? ஆல்ரெடி இதை பார்த்தோமா? எல்லோரா டெம்பிள்ஸை வந்து பில்ட் பண்ணது யாரு அப்படின்னா ராஷ்டிரகூட்டாஸ் தான் பில்ட் பண்ணாங்க. அதுவும் ராஷ்டிரகூட்டாஸ்ல மெயினா யாரு? கிருஷ்ணா ஒன் கிங் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இதை பில்ட் பண்ணாரு. டோட்டலா எல்லோரா டெம்பிள்ஸ்ல எத்தனை கேவ்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 34 கேவ்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் என்னென்ன ரிலீஜியன்ஸுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜெயினிசம், புத்திசம், ஓகேவா, அண்ட் நெக்ஸ்ட் என்னது? ஹிந்துசம். ஓகேவா? ஸோ இந்த 3 ரிலிஜியனுக்குமான கேவ்ஸ் அண்ட் டெம்பிள்ஸ் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு? எல்லோரா டெம்பிள்ஸ்ல இருக்கு. ஸோ ஆப்ஷன் 3 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். According to the categories of a land mentioned in the Chola inscriptions, dash was known as the land gifted to Brahmanas. ஓகேவா? ஸோ சோலா பீரியட் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ சோழர்களை பத்தின கல்வெட்டுல வந்து அவங்களுடைய லேண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஓகேவா? அதாவது பிராமன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கிஃப்டா கொடுத்த அந்த லேண்டை வந்து எந்த நேம்ல சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, சோ அந்த பிராமணர்ஸ்க்கு வந்து கிஃப்டா கொடுத்த லேண்டை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பிரம்மதியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ என்னது? பிரம்மதயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது யாருக்கு? பிராமின்ஸுக்கு வந்து கிஃப்டா கொடுத்தா அந்த லேண்டுடைய நேம். ஸோ ஆப்ஷன் 2 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். அண்ட் இந்த வேலவாகை அப்படிங்கிறது இருக்கா? ஓகேவா? ஸோ வேலன் வாகை அப்படிங்கிறது வந்து யாருக்கு லேண்டா கொடுத்தாங்க? யாருடைய லேண்ட்ஸை வந்து வேலன் வாகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அப்படின்னா நான் பிராமின் பர்சன்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஓகேவா? ஸோ அவங்களுக்கு கொடுத்த அந்த லேண்டை வேலன் வாகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் ஷாலபோகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் மெயின்டெனன்ஸ்க்காக இல்ல ஸ்கூல் பில்ட் பண்றதுக்காக அவங்க கொடுத்த அந்த லேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஷாலபோகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து தேவதானா அப்படிங்கிறது. ஓகேவா? அண்ட் இந்த தேவதானா அப்படிங்கிறது வந்து டெம்பிள்ஸை பில்ட் பண்றதுக்காக அவங்க அலாட் பண்ண அந்த லேண்ட்ஸை தேவதானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பிராமின்ஸ்க்கு கொடுத்ததை பிராமதயா, அண்ட் நான் பிராமின் பர்சன்ஸ்க்கு கொடுத்ததை வந்து வேலன் வாகை, அண்ட் ஸ்கூலுக்காக கொடுத்தது வந்து ஷாலபோகா, அண்ட் தேவதானா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டெம்பிள்ஸை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக அவங்க கொடுத்த அந்த லேண்ட்ஸுடைய நேம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். Which Mughal emperor fought the Battle of Panipat in 1526? So 1526ல பானிபட்ல நடந்த போர் வந்து எத்தனாவது பானிபட் போர்? பானிபட் ஃபர்ஸ்டா? ஓகேவா? ஸோ இந்த பானிபட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது எந்த இயர்ல நடந்தது? 1526. அண்ட் யார் யாருக்கும் நடுவில் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாபர் அண்ட் லோதி. ஓகேவா? ஸோ லோதிக்கான கடைசி அரசருக்கும் அண்ட் பாபர் இந்த பானிபட் போர்ல வெற்றி பெற்று தான் என்ன பண்ணாரு? முகலுடைய ஆட்சியை வந்து இந்தியால நிறுவினாங்க. ஓகேவா? ஸோ பானிபட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து எந்த 2 அரசருக்கும் நடுவில் நடந்தது? பாபருக்கும் லோதிக்கும் நடுவில். ஓகேவா? அண்ட் அக்பர் வந்து எத்தனாவது பானிபட் போர்ல ஈடுபட்டாரு? செகண்ட் பானிபட் போர்ல. அது எந்த இயர்? 1956ல. அது யார் யாருக்கும் நடுவில் நடந்தது? அக்பர் அண்ட் ஹேமச்சந்திரா அப்படின்ற பர்சன் இருக்காரு இல்லையா, ஹிந்து அரசர், அவங்க 2 பேருக்கும் நடுவுல நடந்தது. ஓகேவா? அண்ட் பானிபட் போர் 3 அப்படிங்கிறது வந்து எந்த இயர் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1761ல வந்து நடந்தது. அண்ட் இது யார் யாருக்கும் நடுவுல நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மராத்தாஸ் அண்ட் அப்தாலி அப்படின்ற பர்சன். ஓகேவா? ஸோ துரானி எம்பையர் இருக்காங்க இல்லையா, அவங்க 2 பேருக்கும் நடுவுல தான் நடந்தது. ஸோ மராத்தாஸுக்கும் அண்ட் யாருக்கு நடுவில் நடந்தது? துரானி எம்பையர்ஸ். ஓகேவா? ஸோ அப்தாலி அப்படின்ற பர்சனுக்கும் நடுவில் நடந்தது. ஸோ நமக்கு 1526ல கேட்டிருக்காங்க. 1526ல போரிட்டது யாரு? அக்பர் அண்ட் லோதி. ஸோ ஆப்ஷன் 1 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன்.
Who among the following Sikh Guru has laid the foundation stone of Amritsar? So Amritsarக்கு வந்து foundation stone பண்ணது யாரு? Amritsar அப்படின்ற சிட்டிக்கான foundation stone பண்ணது எத்தனாவது Sikh Guru அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனாவது Sikh Guru? Sikhism உடைய 4th Sikh Guru. ஓகேவா? அவருடைய நேம் என்னது? குரு ராம்தாஸ் அப்படின்ற பர்சன். ஓகேவா? சோ குரு ராம்தாஸுக்கு வந்து இந்த லேண்ட யாரு பிரசன்ட் பண்ணா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அக்பர் வந்து அவங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து பிரசன்ட் பண்ணாங்க. ஓகேவா? சோ அந்த லேண்ட்ல தான் வந்து என்ன பண்ணாங்க? அம்ரிஸ்டர் அப்படின்ற ஃபர்ஸ்ட் சிட்டிய 4th Sikh குருவான குரு ராம்தாஸ் அப்படின்ற பர்சன் வந்து நிறுவனாரு. நெக்ஸ்ட் ஒன். Who was the first Governor General of Bengal? ஓகேவா? ஃபர்ஸ்ட் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் யாரு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி வந்து என்ன டேர்ம்ல வந்து இந்தியால அதாவது ஹையஸ்ட் பொசிஷன்ல இருப்பாங்க இல்லையா, அதாவது இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலுக்கு பதிலா என்ன டேர்ம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? சோ இந்த கவர்னர் ஆஃப் பெங்காலுடைய ஃபர்ஸ்ட் பர்சனா யார் இருந்தா? ராபர்ட் கிளைவ் அப்படின்ற பர்சன். ஓகேவா? சோ இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் கவர்னர் ஆஃப் பெங்கால் யாரு? ராபர்ட் கிளைவ் அப்படின்ற பர்சன். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால். சோ இந்த கவர்னர் ஆஃப் பெங்காலுக்கு அப்புறமா வந்ததுதான் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் வந்ததுதான் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால். ஓகேவா? இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்சனா யார அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்படின்னா வாரன் ஹாஸ்டிங் அப்படின்ற பர்சனா அப்பாயிண்ட் பண்ணாங்க. ஓகேவா? அண்ட் இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலுக்கு அப்புறமா அவங்க கொண்டு வந்த டேர்ம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா. ஓகேவா? என்னது? கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படிங்கறத அந்த டேர்மை கொண்டு வந்தாங்க. அண்ட் இந்த போஸ்டுக்கு ஃபர்ஸ்ட் பர்சனா யார் இருந்தா? வில்லியம் பெனடிக் அப்படின்ற பர்சன். ஓகேவா? யாரு? வில்லியம் பெனடிக் அப்படின்ற பர்சன் வந்து ஃபர்ஸ்ட் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவா இருந்தாரு. அண்ட் இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாக்கு அப்புறமா அவங்க கொண்டு வந்த நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விசோரி அப்படிங்கிறது. ஓகேவா? அண்ட் இந்த இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் விசோரியா யார் இருந்தா அப்படின்னா வில்லியம் ஹாஸ்டிங் அப்படின்ற பர்சன் இருக்காங்க இல்லையா? ஓகேவா? சோ அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் காஸ்டிங் கிடையாது, லார்ட் கேனிங் அப்படின்ற பர்சன். ஓகேவா? யாரு? ஃபர்ஸ்ட் விசோரி ஆஃப் இந்தியாவா இருந்தது யாரு? லார்ட் கர்னிங் அப்படிங்கிறது. ஓகேவா? அதாவது 1773க்கு முன்னாடி வரைக்கும் வந்து யார் இருந்தா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிஃபோர் 1773 வரைக்கும் என்ன போஸ்ட யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க? கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படிங்கறத யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆஃப்டர் 1773க்கு அப்புறமா 1773ல இருந்து 1833 வரைக்கும் வந்து கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படிங்கறத யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் 1833ல இருந்து 1858 வரைக்கும் என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படிங்கறத யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் 1858ல இருந்து 1948 வரைக்கும் வந்து அவங்க யூஸ் பண்ண அந்த போஸ்டுக்கான நேம் என்னது? விசோரி அப்படிங்கிறது. அண்ட் ஃபர்ஸ்ட் விசோரியா யார் இருந்தா அப்படின்னா லார்ட் கர்னிங் அப்படின்ற பர்சன். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். In computer terminology, what is the full form of FTP? ஓகேவா? FTP உடைய full form என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதோடைய full form என்னது? File Transfer Protocol அப்படிங்கிறது. ஓகேவா? So option 1 File Transfer Position கொடுத்திருக்காங்க, கிடையாது. Option 2 File Transfer Position. Option 3 File Transfer Packet கிடையாது. So option 4 File Transfer Protocol அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். Farsec is the unit measurement of. ஓகேவா? So இந்த Farsec அப்படின்றது வந்து எதை மெஷர் பண்ற யூனிட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொதுவா இந்த ஃபார்சக் அப்படின்றது வந்து லென்த் மெஷர் பண்ற யூனிட். ஓகேவா? சோ ஆப்ஷன் 1 டென்சிட்டி ஆஃப் ஸ்டார்ஸ், ஆப்ஷன் 2 அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ், ஆப்ஷன் 3 பிரைட்னஸ் ஆஃப் ஹெவன்லி பாடிஸ், ஆப்ஷன் 3 ஆர்பிட்டல் வெலாசிட்டி ஆஃப் அ ஜெயின் ஸ்டார்ஸ். ஓகேவா? சோ இந்த ஃபார்சக் அப்படின்றது நான் சொன்ன மாதிரி லென்த்தை மெஷர் பண்றது தான். எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்பேஸ்ல நம்மளுடைய சோலார் சிஸ்டம்க்கு தாண்டி கேலக்ஸி எல்லாம் இருக்கு இல்லையா? ஓகேவா? சோ அங்க வந்து இன் பிட்வீன் ஸ்டார்ஸுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸை வந்து ஃபைண்ட் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்றது தான் என்னது? இந்த ஃபார்சக் அப்படிங்கிறது. ஓகேவா? அண்ட் இது வந்து 3.26 லைட் இயர்ஸுக்கு வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார்சக் அப்படின்றது லென்த்தை மெஷர் பண்றது அண்ட் எதுக்கு? ஸ்பேஸ்ல இன் பிட்வீன் ஸ்டார்ஸுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸை வந்து நம்ம கால்குலேட் பண்றதுக்கு. ஸோ அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ் அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன்.
which one of the following is not an instrument of a fiscal policy? So fiscal policy க்கு கொடுத்திருக்கிற given optionsல எது instrument கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So fiscal policy அப்படிங்கிறது என்ன? government spend பண்ற அந்த expenditure, revenues, tax policings எல்லாம் இருக்கு இல்லையா? So அது எல்லாமே வந்து எதுல வரும் அப்படின்னா fiscal policyல வரும். ஓகேவா? So option 1 open market operation, option 2 taxation, option 3 public borrowing and option 4 public expenditure. So taxation இருக்கட்டும், ஓகேவா? So borrowing, expenditure, revenues இது எல்லாமே எதுல வரும் அப்படின்னா fiscal policyல வரும். பட் இந்த open market operations அப்படின்றது வந்து fiscal policyல வராது. So அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். So இந்த open market policy அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா buying and selling of a government securities. ஓகேவா? என்னது buying அப்படி இல்லைன்னா selling of a government securities. இந்த process தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா open market operation அப்படிங்கிறது. ஸோ அதுதான் வந்து fiscal policyக்கு கொடுத்துருக்க given optionsல different ஆன term. Next one, which is known as a carbolic acid. ஓகேவா? ஸோ எது வந்து carbolic acid அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ carbolic acid அப்படின்னு சொல்லி நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து highly acidic content இருந்தா, ஓகேவா? ஸோ என்னது highly acidic இருந்தா நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா carbolic acid அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ option 1 phenol, option 2 ethanol, option 3 acetic acid and option 4 azelaic acid. ஓகேவா? கரெக்டான ஆன்சர் என்னது phenol அப்படின்றது. ஸோ இதுல வந்து acid content அப்படின்றது வந்து அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் ஒன், on which river is the Terry Dam built? So Terry Dam வந்து எந்த river மேல build பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. and இந்தியால இருக்கிற one of the highest dam எது அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம தெரி டேம் தான் சொல்லுவோம். ஸோ 575 மீட்டர்ல இருக்கு. ஓகேவா? அண்ட் இது எந்த ரிவர் மேல பில் பண்ணிருக்காங்க? ஆப்ஷன் 1 அலக்கநந்தா, ஆப்ஷன் 2 பகிரதி, ஆப்ஷன் 3 கங்கா அண்ட் ஆப்ஷன் 4 ஹூக்லி. கரெக்டான ஆன்சர் வந்து பகிரதி அப்படிங்கிறது. அண்ட் இந்த தெரி டேம் அப்படின்றது வந்து எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உத்தரகாண்ட் ஸ்டேட்ல இருக்கு. ஓகேவா? அண்ட் புஷ்கர் சிங் தாமி அப்படின்ற பர்சன் அகைன் செகண்ட் டேர்மா வந்து உத்தரகாண்டுடைய சிஎம்ஆ எலெக்ட் ஆயிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம குர்மீத் சிங் அப்படின்ற பர்சன் வந்து கவர்னரா இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், ஜாக் ஃபால்ஸ் இன் கர்நாடகா இஸ் லொகேட்டட் ஆன் விச் ரிவர்? ஸோ இந்த ஜாக் ஃபால்ஸ் அப்படின்றது கர்நாடகால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கர்நாடகால இருக்கிற சைமோகா அப்படின்ற டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்து இந்த ரிவர் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? அண்ட் இந்த ஃபால்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் இது எந்த ரிவர் மேல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்ராவதி ரிவர். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் 1 காவிரி, ஆப்ஷன் 2 கோதாவரி, ஆப்ஷன் 3 சரஸ்வதி அண்ட் ஆப்ஷன் 4 கிருஷ்ணா. ஸோ கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ்ல இல்ல. ஸோ சரஸ்வதி கிடையாது, ஸ்ராவதி ரிவர் இருக்கு இல்லையா? ஸோ அதுல தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாக் ஃபால்ஸ் அப்படின்றத வந்து கடி இருக்கு. அண்ட் இந்த ஜாக் ஃபால்ஸ் அப்படின்றது இந்தியாவில் இருக்கிற செகண்ட் ஹையஸ்ட் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் ஃபால்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா நொகாலிகை அப்படின்ற ஃபால்ஸ் தான் இந்தியாவில் இருக்கிற ஹையஸ்ட் ஃபால்ஸ். அண்ட் அது எங்க இருக்கு அப்படின்னா மேகாலயால இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த நொகாலிகை ஃபால்ஸ் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு மேகாலயா ஸ்டேட்ல இருக்கு. அண்ட் இதுதான் வந்து இந்தியாவில் இருக்கிற ஹையஸ்ட் ஃபால்ஸ். அண்ட் செகண்ட் ஹையஸ்ட் ஃபால்ஸ் எது? ஜாக் ஃபால்ஸ். அது கர்நாடகால இருக்கு. அண்ட் கர்நாடகாவுடைய சிஎம் பசவராஜ் பொம்மாய் அண்ட் தவாச்சந்த் கெஹ்லோட் அப்படின்ற பர்சன் வந்து கவர்னரா இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், which one of the following area of India is covered by tropical evergreen forest? இந்த tropical evergreen forest அப்படிங்கிறது வந்து எப்போ ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எந்த ஏரியால 200 சென்டிமீட்டருக்கான ரெயின் வந்து இருக்கோ அங்க வந்து இந்த டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படின்றது ஃபார்ம் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க டெம்பரேச்சர் அப்படிங்கிறது வந்து 15 to 13 டிகிரி செல்சியஸ்ல தான் வந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ டெம்பரேச்சர் அப்படின்றதுமே வந்து மீடியம் ரேஞ்சில் இருக்கணும். அண்ட் ரெயின்ஃபால்ஸ் அப்படின்றது வந்து அதிகமா இருக்கிற பிளேசஸ்ல தான் இந்த டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வந்து பில்ட் ஆகும். அண்ட் இந்தியாவில் அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெஸ்டர்ன் கேட்ஸ்ல தான் இருக்கு. ஓகேவா? ஸோ வெஸ்டர்ன் கேட்ஸ்ல இருக்கிற வெஸ்டர்ன் ஸ்லோப்ல, ஓகேவா? ஸோ வெஸ்டர்ன் ஸ்லோப்ல தான் வந்து இந்த டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது இருக்கு. மெயினா கர்நாடகா அண்ட் கேரளா ஸ்டேட்ஸ்ல கவர் ஆகி இருக்கிற அந்த வெஸ்டர்ன் கேட்ஸ்ல. நெக்ஸ்ட் ஒன், தி தைமஸ் கிளாண்ட் ப்ரொடியூஸ் அ ஹார்மோன் கால்டு. ஓகேவா? ஸோ இந்த தைமஸ் கிளாண்ட் வந்து எந்த டைப் ஆஃப் ஹார்மோன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 தைராக்சின், ஆப்ஷன் 2 தைமோசின், ஆப்ஷன்
3 வந்து thyronine and option 4 calcitor. ஓகேவா, கரெக்டான ஆன்சர் என்னது தைமோசின் அப்படிங்கிறது. ஓகேவா, அண்ட் இந்த தைமோசின்ஸ் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாடியில T cells அப்படின்றத வந்து டெவலப் பண்ணும். Next one. Which vitamins are those if taken in excess can be dangerous as they are stored in the body? ஓகேவா, ஸோ விட்டமின்ஸை வந்து நம்ம ப்ராப்பராக எடுத்துக்கிற வரைக்கும் தான் நம்ம பாடி வந்து நல்லா இருக்கும். ஓகேவா, ஸோ விட்டமின்ஸை நம்ம கம்மியாக எடுத்துக்கிட்டாலும் வந்து நம்ம மால் நியூட்ரிஷனில் போயிடுவோம். அண்ட் சம்டைம்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டா வந்து அது நம்மளோட உயிருக்கே வந்து ஆபத்தாயிரும். ஓகேவா, அதுதான் கேட்டிருக்காங்க. எந்த விட்டமின்ஸ் வந்து நம்மளுடைய பாடியில் அதிகமாக எக்ஸஸாக வந்து ஸ்டோர் ஆகுறதுனால என்ன கேட்டிருக்காங்க, நம்மளுடைய பாடிக்கு வந்து டேஞ்சரஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா, ஸோ மெயினா இந்த ஃபேட் சோலபிள் விட்டமின்ஸ் இருக்கா. ஓகேவா, என்னது ஃபேட் soluble vitamins. ஓகேவா, ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெயினா விட்டமின் ஏ, டி, இ, கே இது எல்லாமே எதுல வரும் அப்படின்னா இதுல தான் இந்த ஃபேட் சோலபிள்ல வரும். இந்த ஃபேட் சோலபிள் என்ன ஆகும், நம்மளுடைய பாடியில வந்து அது ஸ்டோர் ஆயிருக்கும். ஓகேவா, ஸோ இந்த வாட்டர் சோலபிள் விட்டமின்ஸ் இருக்கு இல்லையா, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அண்ட் விட்டமின் சி. ஸோ இது வந்து வாட்டர் சோலபிள். நம்ம குடிச்சதுக்கு அந்த விட்டமின்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது உடனே வந்து டிசால்வ் ஆயிரும். ஓகேவா, ஸோ நான் உடனே நம்ம பாடியில இருக்கிற டிஷ்யூஸ் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். பட் இந்த ஃபேட் சோலபிள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பாடியில வந்து அது ஸ்டோர் ஆகி அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணும், நம்மளோட அதுக்கு டிஷ்யூஸ் வந்து அப்சர்வ் பண்ணும். ஓகேவா, ஸோ நம்மளுடைய பாடியில விட்டமின் ஏ அண்ட் டி இருக்கு இல்லையா, இது வந்து அதிகமா ஸ்டோர் ஆகுறதுனால அது நமக்கே வந்து என்னவாகும் அப்படின்னா டேஞ்சரஸா மாறக்கூடியதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ ஆப்ஷன் 4 அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். Who has the right to decide whether a bill is a money bill or not? ஓகேவா, ஸோ இந்த ஒரு பில் வந்து அது மணி பில்லா இல்லையா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ற அந்த பவர் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா, ஆப்ஷன் 2 பிரைம் மினிஸ்டர், ஆப்ஷன் 3 பிரசிடென்ட் அண்ட் ஆப்ஷன் 4 ஃபினான்ஸ் மினிஸ்டர். கரெக்டான ஆன்சர் வந்து ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா தான். ஓகேவா, ஸோ அவர் வந்து லோக்சபால இன்ட்ரடியூஸ் பண்ண பில்ல மணி பில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அதை யாருமே வந்து கொஸ்டின் கேட்கிற அதிகாரம் கூட கிடையாது. ஓகேவா, ஸோ ஒரு பில் மணி பில்லா இல்லையா அப்படிங்கறத அந்த டிசைட் பண்ற பொறுப்பு யார்கிட்ட இருக்கு, ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா கிட்ட தான் இருக்கு. அண்ட் மணி பில் வந்து நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல எந்த ஆர்டிக்கல்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க, ஆர்டிகல் 110 அப்படிங்கிறது. ஓகேவா, அண்ட் ஆர்டிகல் 117(1) அண்ட் 117(3) அப்படிங்கிறது வந்து என்ன பில், இஸ் அ ஃபினான்ஸ் பில். நெக்ஸ்ட் ஒன். Legend is an associated between which of two? ஓகேவா, ஸோ இந்த லிச்சன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து இட் இஸ் அசோசியேஷன் ஆஃப் எந்த ரெண்டுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லிச்சன் அப்படின்றது வந்து இட் இஸ் அ சிம்பாட்டிக் டைப்ஸ் ஆஃப் ஆர்கன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா, ஸோ இந்த சிம்பாட்டிக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த லிச்சன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து ஒளிச்சேர்க்கையிலையும் ஈடுபடும் அண்ட் ஃபங்கஸ் இருக்கு இல்லையா. ஓகேவா, ஸோ ஃபங்கஸாவும் வந்து இது ஈடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னது, ஆல்கே அண்ட் ஃபங்கஸ் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த ஆல்கே அப்படிங்கிறது என்ன, ஒளிச்சேர்க்கைக்கு வந்து அதாவது போட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ்க்கு வந்து இது ஹெல்ப் பண்ணும். ஓகேவா, அது மட்டும் இல்லாம ஃபங்கஸ்க்கு வந்து இது ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணும். ஓகேவா, அண்ட் ஃபங்கஸ் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதோடைய எனிமில இருந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த ஆல்கே அப்படின்றத வந்து பாதுகாத்துக்கும். ஓகேவா, ஸோ ஒரு சிம்பாட்டிக் டைப்ல இருக்கிறது தான் என்னது லிங்கன். ஸோ அது எந்த ரெண்டுக்கும் அசோசியேஷனா இருக்கும் அப்படின்னா ஆல்கே அண்ட் ஃபங்கஸ்க்கு அசோசியேஷனா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன். வாட் இஸ் அ பெப்பர் பிளான்ட்? ஸோ பெப்பர் பிளான்ட் இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மரமா இருக்குமா, இல்ல சின்ன செடியாவே இருக்குமா, இல்ல அண்டர் கிரவுண்ட்ல இருக்குமா, இல்ல கொடியா இருக்குமா, இல்ல புதர் மாதிரி இருக்குமா அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ பெப்பர் பிளான்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா கொடியா இருக்கும். ஓகேவா, ஸோ ஆப்ஷன் 1 புஷ், ஆப்ஷன் 2 ஸ்ரப், ஆப்ஷன் 3 வெயின் அண்ட் ஆப்ஷன் 4 ட்ரீ. கரெக்டான ஆன்சர் என்னது, ஆப்ஷன் 3 வெயின் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஒன். ornithophile is affected by. ஓகேவா, ஸோ இந்த ornithophile அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க, அது எதனால நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஓகேவா, ஸோ அதுல நடக்கிற ஒரு டைப் தான் வந்து இந்த ornithophile அப்படிங்கிறது. ஸோ மெயினா பறவைகள் இருக்குல்ல. ஓகேவா, ஸோ பறவைகள் மூலியமாக ஃபிளார்ஸுக்கு வந்து நடக்கிற அந்த மகரந்த சேர்க்கையை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ornithophile அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ கரெக்டான ஆன்சர் என்னது, ஆப்ஷன் 4 அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஒன்.
which of the following gases is known as a laughing gas? Okay வா, so laughing gas எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. laughing gas எது? nitrous oxide அப்படிங்கிறது தான். so option 1 அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அண்ட் இந்த laughing oxide gas இருக்கு இல்லையா, so இது வந்து கலர்லெஸ்ஸா இருக்கும். ஓகேவா, அண்ட் கலர்லெஸ் அண்ட் நான் ஃபேமபிளும் கூட. ஓகேவா, so laughing gas வந்து என்னது? nitrous oxide அப்படிங்கிறது. next one, which of the following statement is incorrect regarding the International Labour Organization? so labor organization பத்தி சில informations provide பண்ணிருக்காங்க, ஆனா அதுல எது தப்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா, so first of all இந்த International Labour Organization இருக்கா, இதோட headquarters அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஜெனீவா சுவிட்சர்லாந்துல வந்து இதோட headquarters இருக்கு. அண்ட் இது எந்த இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க? 1919ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் யுனைடெட் நேஷன்ஸ்ல ஒன் ஆஃப் தி ஓல்டஸ்ட் ஆர்கனைசேஷனாகவும் வந்து இது இருக்கு. ஓகேவா, so first point என்ன கொடுத்திருக்காங்க? the International Labour Organization received the Nobel Prize in 1989. second one, it was established by the Treaty of Versailles in 1919. ஓகேவா, so இது கரெக்ட் தான். இந்த option 2 அப்படிங்கிறது it was established by the Treaty of Versailles in 1919. so option 2 அப்படிங்கிறது கரெக்ட். third one என்ன கொடுத்திருக்காங்க? it is the only tripartite UN. ஓகேவா, so அதுவும் கரெக்ட். option 4 வந்து India is a founding member of ILO and also a permanent member of ILO governing body since 1922. so இதுவுமே கரெக்ட் தான். ஓகேவா, so option 1, International Labour Organization received a Nobel Prize in 1989 அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் நோபல் பிரைஸ் ரிசீவ் பண்ணாங்க எந்த இயர்ல அப்படின்னா 1969ல தான் ரிசீவ் பண்ணாங்க. ஓகேவா, சோ நமக்கு கொடுத்திருக்கிறதுல எது ராங் அப்படின்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க. சோ ஆப்ஷன் 1 அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். அண்ட் ரீசெண்டா இந்த இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனுடைய டைரக்டர் ஜெனரலையுமே வந்து எலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஸோ யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கில்பர்ட் ஹகும்போ அப்படின்ற பர்சனை தான் வந்து எலெக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆப்பிரிக்கன் பர்சனா இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனுக்கு வந்து டைரக்டர் ஜெனரலா இருக்கிறது அந்த பர்சன் தான். நெக்ஸ்ட் ஒன், the Deingpatkai Elephant Reserve is located in which of the following state? ஓகேவா, so last year அசாம்ல வந்து 2 நியூ நேஷனல் பார்க்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா, ஸோ அந்த 2 நேஷனல் பார்க்ஸ் என்னென்ன அப்படின்னா இந்த தெயிங்பட்கை அப்படிங்கிறது ஒன்று, அண்ட் இன்னொன்று வந்து ரைமோனா. ஓகேவா, ஸோ இதை தவிர வேற என்னென்ன நேஷனல் பார்க்ஸ் எல்லாம் அங்கே இருக்கு? ஒராங், திப்ரு சைக்கோவா, நம்மேரி. ஓகேவா, ஸோ இந்த மாதிரியான நேஷனல் பார்க்ஸ் வந்து அசாம்ல இருக்கு. ஸோ தெயிங்பட்கை அப்படின்ற எலிஃபென்ட் ரிசர்வ்ஸ் எங்க இருக்கு? அசாம்ல. ஹேமநந்த சர்மா அப்படின்ற பர்சன் சிஎம்ஆவும் அண்ட் ஜெகதீஷ் முகி அப்படின்ற பர்சன் வந்து கவர்னராகவும் ஆக்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன், who has won gold in women's 53 kg freestyle at Poland ranking series? so போலாண்ட்ல நடந்த ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப்ல உமன்ஸ் கேட்டகரியில கோல்ட் மெடல் வின் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 சாக்ஷி மாலிக், ஆப்ஷன் 2 வினேஷ் போஹாட், ஆப்ஷன் 3 கவிதா தேவி, அண்ட் ஆப்ஷன் 4 பபிதா குமாரி. கரெக்டான ஆன்சர் என்னது? வினேஷ் போஹாட் அப்படிங்கிறது. ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன், உகன்னா குருல்ஷுக் become the 6th democratically elected president with a landslide victory of which country? so இந்த உபன்னா குருல்ஷுக் அப்படின்ற பர்சன் வந்து இந்த கண்ட்ரியுடைய எக்ஸ் பிரைம் மினிஸ்டராகவும் இருந்த பர்சன். ஓகேவா, ஸோ ரீசெண்டா அந்த கண்ட்ரியுடைய பிரசிடென்ட்கான எலெக்ஷன்ஸை வந்து வின் பண்ணியிருக்காரு. அண்ட் எந்த கண்ட்ரியோடைய பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மங்கோலியாவுடைய பிரசிடென்ட். ஓகேவா, அண்ட் மங்கோலியாவுடைய கேபிட்டல் என்னவா இருக்கு? உலன் பட்டர் அப்படின்றது வந்து அவங்களுடைய கேபிட்டல். அண்ட் டோக்ரோக் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கரன்சியா வந்து இருக்கு. ஓகேவா, next one, what city was declared as the most livable city in the world in 2021 economic intelligence unit உடைய global livability ranking? ஓகேவா, ஸோ நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்த கிளாஸஸ்ல வந்து என்ன பார்த்தோம்? எக்கனாமிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட் உடைய அதாவது காஸ்ட்லியஸ்ட் சிட்டி அண்ட் சீப்பஸ்ட் சிட்டி அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேவா, இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மோஸ்ட் லைவபிள் சிட்டி அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ மோஸ்ட் லைவபிள் சிட்டில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த சிட்டி இருக்கு அப்படின்னா நியூசிலாந்துல இருக்கிற ஆக்லாண்ட் சிட்டி தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஓகேவா, அண்ட் செகண்ட் பிளேஸ்ல ஆஸ்திரேலியாவுடைய அடிலைட் இருக்கு. அண்ட் தேர்ட் பிளேஸ்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானுடைய ஒசாகா. அண்ட் ஃபோர்த் பிளேஸ்ல டோக்கியோ. அண்ட் ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து வில்லிங்டன் அப்படின்றது இருக்கு. அண்ட் லீஸ்ட் லிவபிள் சிட்டியா? ஓகேவா, ஸோ லீஸ்ட் லிவபிள் சிட்டியா வந்து எது இருக்கு அப்படின்னா அகைன் டமாஸ்கஸ் தான் வந்து இருக்கு. ஓகேவா, ஸோ சிரியால இருக்கிற டமாஸ்கஸ் வந்து லீஸ்ட் லிவபிள் சிட்டி
அண்ட் சீப்பஸ்ட் சிட்டியும் கூட ஓகேவா. அண்ட் காஸ்ட்லியஸ்ட் சிட்டில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல என்ன இருக்கு, டெலவிவ் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. நெக்ஸ்ட் வந்து பாரிஸ், சிங்கப்பூர் ஓகேவா. ஸோ ஜூரிக், ஹாங்காங் இந்த 5 சிட்டியுமே வந்து டாப் 5ல இருக்கு ஓகேவா. Okay guys, this is the next set of general studies kind of questions. We will meet in next class. Thank you.